உலகை மீட்க வந்த இரட்சகரை நோக்கி காலை ஜெபம். எங்கள் கண்மலையும் மீட்பரும் இரட்சகருமாகிய ஆண்டவரே, என்னை தேடி வந்த தெய்வமே, எனக்காக பாடுகள் பட்டு பலியானவரே, இரத்தம் சிந்தி இந்த உலகத்தை மீட்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் உள்ளங்கையில் பொறித்து வைத்திருப்பவரே, தலைமுடிகள் எல்லாம் எண்ணி வைத்திருக்கின்றவரே, உமது மேலான அன்பிற்காக உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமக்கு பிரியமானவைகளாய் இருப்பதாக. என்னை உம்முடைய பேரில் நம்பிக்கையாய் இருக்க பண்ணினீர், அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்காக மரித்து உயிர் தெழுந்த இயேசுவே, நீர் எங்கள் மேல் அன்பாய் இருப்பது போல உமது பிள்ளைகளாகிய நாங்களும் ஒருவருக்கொருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்பித்தீர். ஆனால் நாங்களோ உன் கட்டளைகளுக்கு மீறி பணம், பெயர், புகழ், செல்வம், உடல் இச்சை, களியாட்டங்களுக்கு அடிமையாகி உம் சித்தத்தை விட்டு விலகி வாழ்ந்த தருணங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு வேண்டி கெஞ்சுகிறோம். இனிமேல் நாங்கள் எங்கள் குடும்பத்திலும் திருச்சபையிலும் சமுதாயத்திலும் ஒருவருக்கொருவர் ஒன்றாயிருக்கவும், அனைவரும் அன்பாய் இருக்கவும், ஒரு மனப்பாட்டில் தேறினவர்களாக இருக்கவும், ஒருவர் ஒருவருக்காக ஊக்கமாக ஜெபிக்கவும், நன்மையும் உதவியும் செய்யவும், நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்பதை அறியும்படி எல்லோரிடமும் அன்புடனும் நட்புடனும் சமாதானத்துடனும் வாழ உதவி செய்யும். இந்த தவ காலத்தில் எங்களை நாங்களே பரிசுத்தமாக்குவதற்கு எங்களை வழிநடத்தி அருளும். கல்வாரி அன்பின் தெய்வீக சுபாவங்களால் எங்களை நிரப்பி உம்மை போல் மாற்றும். கலாத்தியர் 5:22 ஆவியின் கனிகளால் நிரப்பும். உலகெல்லாம் நமதானாலும் இயேசுவை இழந்தால் என்ன பயன்? இஸ்ரேல் மக்கள் செய்த அதிசயங்களை மறந்து, நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு இருத்தலாகாது. விடுதலை பயணம் 20:1-3 முதல் கட்டளையை மறந்து இறைவனின் அன்பை மறந்த நிலையை காண்கிறோம். கடவுள் நமக்கு செய்த நன்மைகளை மறக்காமல் அவர் செய்த செயல்களை நினைத்து நன்றி சொல்லும் பிள்ளைகளாகவும், நற்செயல்கள் செய்து அவரது அன்பை பிறருக்கு வெளிப்படுத்தி வாழ தேவையான உமது அருள் வரங்களை தந்து ஆசீர்வதித்திட வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.